நடராஜன் தீபன் வயசு 35, பெண்ஜாதி யாழினி 24 வயசு, மகள் 9 வயசு. குடும்பத்தோடு 6 மாதத்துக்கு போல் செத்து போச்சு. இனி நீங்கள் தான் இவியாள். Ça va, vous êtes bien ici avec ton mari? Toi, heureuse ici? Oui. அவ எந்த பிள்ளை இல்லை, அது எந்த மனுஷன் இல்லை, எல்லாம் போய். ஆரா இருக்கும் Claudia. J'ai rien à gagner à foutre la merde. விளையாடுப்பா, இங்க ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாம் நல்லபடியா நடக்க வேணும்.